ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எக்ஸாம்லாம் நல்லா எழுதுனீங்களா? ஓகே மாதாஜி, நல்லா எழுதின மாதாஜி. ஓ கிரேட். இன்ட்ரோடக்ஷன்லயே क्वेश्चनலாம் வந்தது ஆன்சர். அப்படியா? ரொம்ப ஈஸியா இருந்ததா? ஈஸி தான் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்குமே ஹரே கிருஷ்ணா. உஷா மாதாஜி, நீங்க மோகன்தாஸ் பிரபுஜி கிட்ட பேசிட்டு நீங்க எழுதிக்கோ. ஹரே கிருஷ்ணா. நீங்க எழுதிக்கோங்க இன்னைக்கு. ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஓம் நமோ இன்னைக்கு நான் கொஞ்சம் அர்லியா போலான்னு நினைக்கிறேன். நீங்க அப்புறமா என்ன பண்ணுங்க, ஒரு 10-15 நிமிஷம் கூட நீங்க கண்டினியூ பண்ணிக்கோங்க ஸ்லோகாஸ். ஓகே. சோ ஹரே கிருஷ்ணா. இப்ப மாதிரி படிக்கிறோம் மாதாஜி. படிங்க. ஒரு 10-20 நிமிஷம் படிச்சுட்டு ஃபர்ஸ்ட் துளசி ஆரத்தி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க யார் வாசிக்கணும்னு நினைக்கிறீங்களோ வாசிக்க புரியுங்களா? நான் கொஞ்சம் அர்லியா இன்னைக்கு லீவ் பண்ண வேண்டியது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜாயம் உதீரயேத். नष्टप्रायेषु बदरेषु नित्यं भागवत सेवयां भगवत्य उत्तम श्लोके भक्तिर्भवति नैस्तिके। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं तदा स्वापदान्तिकम्। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। जय राधा माधव कुंज बिहारी। जय राधा बिहारी। जय राधा माधव कुंज बिहारी। जय राधा जय गोपी जन वल्लभा। जय गोपी जन वल्लभा गिरिवरधारी। जय गोपी जन वल्लभा गिरिवरधारी। जय गोपी जन वल्लभा गिरिवरधारी। यशोदनंदन ब्रजजन रंजन। यशोदनंदन ब्रजजन रंजन। यशोदनंदन ब्रजजन रंजन। यशोदनंदन ब्रजजन रंजन। यमुना तीरा वनचारी। यमुना तीरा वनचारी। यमुना तीरा वनचारी। यमुना तीरा वनचारी। जय राधा माधव कुंज बिहारी। जय राधा माधव कुंज बिहारी। जय राधा माधव कुंज बिहारी। जय राधा माधव कुंज बिहारी।
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Hare Krishna, Krishna, Krishna Krishna Krishna, Hare Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama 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 Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Hare Hare. நான் எல்லாருக்கும் हरे कृष्णा माताजी, नमस्कार माताजी. Hare Krishna நமஸ்காரம். Mataji. Namaskaram. ஸோ நம்ம இன்னைக்கு அந்த 34, 35, 36 3 ஸ்லோகங்கள், ஓகே, அந்த 3 ஸ்லோகங்களை முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் நாளைக்கு செல்வம் பிரபு எடுப்பாரு. மண்டே வந்து நம்ம 37 இருந்து நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். நீங்க இந்த கிளாஸ் முடிச்ச உடனே அப்படியே நீங்க கண்டினியூ பண்ணிக்கோங்க. 10:30 மணிக்கு யூல் ஹாவ் எ ஸ்ரீலா பிரபுபாதாவுடைய இது லீலாமிருதம் கிளாஸ். ஓகே, ப்ளீஸ் ஜாயின். சாயங்காலம் என்னோட கிளாஸ் 6 மணிக்கு. ஓகே, 2 கிளாஸஸும் இருக்கு. ஓகே, எல்லாரும் ஓட்டெல்லாம் போட்டாச்சா? போட்டோம் மாதாஜி. ஓகே, நன்மக்களை வந்து நீங்க தான் செலக்ட் பண்ணணும். நிறைய காசு தான் கொடுத்து கொடுத்து நம்ம பாழா போயிட்டோம் இல்லையா? ஓகே, நோ ப்ராப்ளம். மனசை தானி பூதானி பிரணமே மானயன் ஈஸ்வரோ ஜீவகலயா பிரவிஷ்டோ பகவானிதி. மனசா அப்படின்னா மனதுடன், ஏதானி இவற்றுக்கு, பூதானி இந்த பூ உலகில் வாழக்கூடிய உயிரினங்கள், மனிதர்கள், விலங்குகள் எல்லாமே, பிரணமே அவர் மதிப்பு தருகிறார், பகுமானயன் மரியாதை காட்டுதல், ஈஸ்வர அதிகாரி, ஜீவ உயிரினங்களின் கலையா பரமாத்மாவாக அவர் விரிவால், பிரவிஷ்டக நுழைந்து, பகவான் பரமபுருஷ பகவான் இது இவ்வாறு. சோ அந்த முழுமையான பக்தர் எல்லா வாழும் உயிரினத்திற்கும் மதிப்பு தருகிறார். ஏனென்றால் பரமபுருஷ பகவான் பரமாத்மாவாக அல்லது அதிகாரியாக எல்லா உயிரினத்தின் உடலிலுமே ஊடுருவி உள்ளார் என்று உறுதியாக கூறியுள்ளார். சோ ரியலைஸ்டு, அதாவது பகவான் இருக்கிறார் இந்த ஹிருதயத்துல, நம்ம இந்த ஜீவாத்மாவோட பரமாத்மாவும் இருக்கிறார் என்பதை உணர்ந்திருக்கக்கூடிய தன்மையை பெற்றிருக்கக்கூடிய அத்தகைய ஒரு பக்தர். இந்த நம்ம முன்னாடி ஸ்லோகத்துல கூட நாம் எதை பத்தி படிச்சோம்? அதாவது ஒரு தூய பக்தருடைய குவாலிட்டிஸ் படிச்சோம். அதுலயுமே வந்து மிக உயர்வான குவாலிட்டிஸா கூட சிலதெல்லாம் படிச்சோம் இல்லையா? என்னை தவிர வெளியில் எதுவுமே ஆர்வம் இல்லாத தனி ஒருவரை விட சிறந்தவரை நான் காணவில்லைன்னு சொல்லிட்டார். அப்படின்னா வாட் இஸ் த ப்ரிஃபரன்ஸ்? நாம எல்லாம் வல்ல இறைவனா இருக்கக்கூடிய அந்த எம்பெருமானுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கின்றோம் என்பதுதான் இந்த பதத்துல இருந்து நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சோ பகவானிலிருந்து தோன்றிய, அதாவது சகல தேவர்கள் எல்லாருமே அவர் கீழே தான் இயங்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து அவருக்குரிய ஸ்தானத்தை நாம வந்து கண்டிப்பாக வழங்க வேண்டும் இல்லையா? இந்த உண்மையை உணர்ந்தறிந்து கொடுக்கக்கூடியவர்கள் வந்து பகவானுக்கு மிக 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 அதாவது ரொம்ப விருப்பமானவர்கள், பிரியமானவர்கள் என்று கருதலாம். ஏனென்றால் தன்னையே நம்பி இருக்கக்கூடியவர், தன்னை தவிர வேறு எதுவுமே கிடையாது அப்படின்னு நினைக்கக்கூடிய பக்தர்களும் உண்டு. அதனால் நம்மள மாதிரி இன்னும் பக்குவம் அடையாதவங்களும் இருக்காங்க நிறைய பேர் இல்லையா? நாம் எல்லாமே செய்யறோம். அதாவது தேவர்கள் வணங்குகின்றோம், எல்லாமே செய்யறோம். ஆனா தனக்குன்னு அவருக்குன்னு இருக்கக்கூடிய உயர்வான ஸ்தானத்தை வந்து நாம வழங்கி விட்டு வணங்க வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த வேறுபாடே காணாம 10ஓட 11 இத்தோட அது ஒண்ணுன்னு நம்ம கண்டிப்பா செய்யக்கூடாது. அந்த இடத்துல உயர்வான ஸ்தானம் எது? செகண்ட் அபராதம் பத்ம புராணத்துல இல்லையா? சோ பத்ம புராணத்துல என்ன சொல்லியிருக்காங்க? 2வது அபராதமாக பகவானுக்கு சமமாகவோ அல்லது அவரிலிருந்து சுதந்திரமானவராகவோ
தேவர்கள் வந்து தேவர்களை நாம் கருதினால் அதுவே மிகப்பெரிய அபராதம் என்று சொல்லப்பட்டது. சோ பகவானுக்கு வழங்க வேண்டிய இங்கு தேவர்களை வந்து நாம தாழ்த்தவில்லை. தேவர்களுக்குரிய ஸ்தானம் அவர்களுடைய ஸ்தானம். எப்படி இந்த புழு பூச்சிக்கு என்ன ஸ்தானமோ இல்லையா, விலங்குகளுக்கு என்ன ஸ்தானமோ, மனிதர்களுக்கு என்ன ஸ்தானமோ, அதே மாதிரி இறைவனால் படைக்கப்பட்ட தேவர்களுக்குரிய ஸ்தானத்தை நாம கண்டிப்பாக வழங்கணும். ஆனால் அவர்களுடைய ஸ்தான அளவுக்கு வந்து நாம எம்பெருமானை வந்து இறக்கி விடக்கூடாது. அதை நாம கண்டிப்பாக மனசுல பதிய வச்சுக்கணும். தட் இஸ் a டிஃபரன்ஸ் இல்லையா. அவர் அதனால் தன் வாழ்நாள் முழுவதுமே, அதாவது தன்னுடைய முழு வாழ்க்கையுமே வந்து இறைவனுக்காக அவர் வந்து இறைவனுடைய திருத்தொண்டிற்காக அர்ப்பணித்திருப்பார். அப்படிப்பட்ட ஒரு மனிதர், பகவானுடைய உன்னத ஸ்தானத்தை உணர்ந்தறிந்த மனிதர். அப்படின்னா உள்ளதை உள்ளபடி சொல்வது. அதுல ஒரே ஒரு அகர்த்து அப்படின்ற ஒரு சொல்லுக்கு என்னன்னாக்கா, உரிமை கோரும் அறிவின்றி. அப்படின்னா நமக்கு நிறையவே புத்தி உண்டு இல்லையா, we have intelligence உண்டு நமக்கு. ஆனா நம்ம ப்ராப்பர்ட்டிஷிப் அப்படிங்கிற அந்த புத்தி வந்து நமக்கு தேவையே கிடையாது. நாம இந்த இடத்துல எதையாவது வந்து பர்மனண்டா ஓன் பண்ண முடியுமா? கண்டிப்பா கிடையாது. இங்க அனைத்திற்குமே உரிமையாளர் யார்? எல்லாம் வல்ல இறைவனா இருக்கக்கூடிய அந்த எம்பெருமான் இல்லையா. சோ அந்த நாராயணனுடைய இது வந்து நம்ம வந்து கிருஷ்ணருடையதை வந்து நாம என்றைக்குமே அந்த ஸ்தானத்தை நாம அதாவது யாருக்குமே வழங்க முடியாது. he only owns that proprietorship இல்லையா. அதை நாம கண்டிப்பாக உணர்ந்தறிய வேண்டும். அவ்வாறு உணர்ந்தறிந்த ஒரு பக்தர் இல்லையா, அவர்தான் முழுமை, அப்சல்யூட், அதாவது பூரணமான, அதாவது உண்மையை அறிந்த ஒரு பக்தர், தூய பக்தர். அப்படிப்பட்டவருடைய சுபாவம் எப்படி இருக்கும்? அவர் எல்லா வாழும் உயிரினத்திற்கும் மதிப்பு தருகிறார். அப்படின்னா there is no discrimination. அதாவது இவங்க ஏற்றவங்க அவங்க தாழ்ந்தவங்க அப்படிங்கிற ஒரு பிரிவு கிடையாது. ஏன்னா அனைவருக்குள்ளேயே இறைவன் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார் இல்லையா. வாழ்ந்து அந்த ஜீவனை வந்து வாழ வச்சுட்டு இருக்கார் இல்லையா. சோ ஹவு நாம் எல்லாருமே இந்த உலகத்துல ஜீவித்திருக்கோம்னா நம்மள வந்து இயக்கின்னு இருக்கார் உள்ள 24/7. பரமாத்மா இஸ் ஆக்டிவேட்டிங் அஸ் இல்லையா. சோ அப்படிப்பட்டதை உணர்ந்தறிந்தவர் எல்லா ஜீவன்களுக்குமே வந்து வேல்யூ உண்டு இல்லையா. அதை வந்து தாழ்த்தியோ உயர்த்தியோ சொல்ல முடியாது. ஏனென்றால் பரமபுருஷ பகவான் பரமாத்மாவாக அல்லது அதிகாரி இல்லையா, அதாவது ஈஸ்வரா இல்லையா, சுப்ரீம் கண்ட்ரோலர், எல்லா உயிரினத்தின் உடலிலுமே ஊடுருவி உள்ளார் என்று உறுதியாக அவர் வந்து ஸ்திரமா மனசுல வந்து அவர் வந்து பதிய வச்சிருக்கார் இல்லையா. எப்படி? நபர் தூய பக்தி புரிவதால். அப்ப கர்ம ஞானத்துல வரக்கூடிய பலன்களை பற்றி எல்லாம் அவர் பெருசா எதுவுமே நினைக்க மாட்டார். அது எல்லாமே இறைவன் தாள் இல்லையா. கர்மயோகியாக இருந்து செயலாற்றினாலும் அதன் பலன்களை இறைவனுக்கே அர்ப்பணித்து ஞானத்தில் வந்து அவன் திளைத்தாலும் அனைத்து ஞானமும் எல்லாம் வல்ல இறைவன் வழங்கியது. நாம வெறும் அதாவது ஒரு எந்திரம்தான் இல்லையா. சவ்ய சாட்சினாக எவ்வாறு அர்ஜுனர் வந்து இருந்தாரோ அதே மாதிரிதான் வெறும் எந்திரம். we should be only an instrument இல்லையா. சோ அப்படி அவர் அந்த உறுதியில வந்து அவர் வந்து சின்னமாக இருக்கிறார். மேலே வர்ணிக்கப்பட்டது போல ஒரு தூய பக்தர் எப்படி பக்தி ரசாமிரத சிந்துல ரூப கோஸ்வாமி அவர்கள் எடுத்துரைத்திருக்கிறார் இல்லையா. சோ நான் மீண்டும் இந்த ஸ்லோகத்தை சொல்றதுக்கான காரணம், அந்த தூய பக்தியினுடைய வேல்யூ வந்து நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் இல்லையா. அந்யபிலாஷித சூன்யம் ஞான கர்மாதி அனாவிருத்தம் அனுகூலியேன கிருஷ்ணானுசீலனம். சோ கிருஷ்ணா அங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு அனுகூலமான முறையில் நம்முடைய அனைத்து செயல்களையுமே, அது கர்மமா இருக்கட்டும் ஞானமா இருக்கட்டும் வாட்டெவர் இல்லையா, அனைத்துமே இறைவனுக்கு தாழ்படிந்து அவருக்கு எது அனுகூலமான வழியோ அந்த வழியில் நாம வந்து செயல்பட்டோம் என்றால் அதுவே உத்தமமான பக்தி அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கு. பரமாத்மாவாக எல்லா உயிரினத்தின் உடலிலுமே பரவி உள்ளதால் எல்லா உயிரினமும் பரமாத்மாவ ஆகிவிட்டது என்று அது தவறு இல்லையா. நம்ம ஹிருதயத்துல இறைவன் உரைகின்றார், அவர் இருந்து கொண்டு நம்மளை இயக்கி கொண்டிருக்கிறார். அது உண்மையான கருத்தை புரிந்து கொள்ளாமல் நாம வந்து ஒரு பக்குவ நிலை அடைந்த உடனே சமாதி நிலைக்கு சென்ற பிறகு நானே கடவுள் ஆகிவிட்டேன் என்று நினைக்க கூடாது. சோ பரமாத்மா ஆத்மா வந்து வெறுமனே நித்திய தன்மை இல்லையா. நித்திய தன்மையில் மட்டும்தான் ஒன்றான இயல்பு, மற்றபடி வேறு எல்லாவற்றிலுமே வேறுபட்டது. நாம ஆளப்படுபவர்கள், நம்மளை ஆள்பவர் வந்து எல்லாம் வல்ல இறைவன். He is the supreme ruler and we are ruled by him இல்லையா. சோ நாம என்றைக்குமே இறைவன் ஆக முடியாது. சோ இத வந்து நம்ம அவ்வாறு கருதி கொண்டால் அது மிக மிக தவறாகும்.
சோ ஒருவர் ஒரு அறையில் நுழைகிறார் என்றால் அந்த அறை அவராகிவிட்டது என்று பொருள் அல்ல இல்லையா. இப்ப நாம ஒரு இடத்துக்கு போறோம்னா அதெல்லாம் நாமும் அந்த இடமும் ஒன்று என்று நம்ம சொல்லவே முடியாது இல்லையா. அது போல இறைவன் இந்த கூட்டுக்குள்ள வந்த பிறகு அவரும் இந்த கூட்டுல இருக்கிறவரும் ஒண்ணுன்னு நம்ம நினைக்கிறது மிக மிக தவறானது. அது போல பகவான் பரு உடல்களில், அதாவது 84 லட்சம் விதமான உயிர் வாழிகளில் ஒவ்வொன்றிலுமே அவர் நுழைந்திருக்கிறார். அந்த ஒவ்வொரு உடலிலுமே பகவான் ஆகிவிட்டது என்று நாம சொல்ல முடியாது இல்லையா. அதை நாம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். ஆயினும் பகவான் இருப்பது உண்மை என்பதால் ஒரு தூய பக்தர் ஒவ்வொரு உடலையுமே பகவானின் கோவிலாக ஏற்றுக்கொள்கிறார் இல்லையா. அங்கே வாசம் செய்கிறார் இறைவன். அதனால அந்த வாசம் எப்பவுமே கோயிலுக்குன்னு ஒரு மதிப்பு கொடுக்குறோமா இல்லையா. கோயிலுக்கு போகும்போது இறைவன் அந்த அர்ச்ச விக்கிரக ரூபத்துல பகவான் அங்க எழுந்திருக்கிறார் என்னும் போது அந்த ஸ்தலத்திற்கே நாம ரெஸ்பெக்ட் கொடுக்குறோம். போன உடனே அந்த படிக்கட்டு ஏறும்போதே நம்ம அந்த படிக்கட்டை நம்ம சேவிச்சுட்டுதான் உள்ள போறோம் இல்லையா. போறோமா இல்லையா. சோ அது ஏன்னா தட் இஸ் த ரெஸ்பெக்ட் நாம கொடுக்கறது. அது போலதான் இந்த பஞ்சமகா பூதங்களான இந்த உடலில் இந்த ஆத்மா குடிக்கொண்டு அதை இயக்கி கொண்டு இருக்கக்கூடிய பரமாத்மாவும் இந்த கூட்டுலதான் இருக்கார் இல்லையா. அப்போ நாம அவருக்கு கண்டிப்பாக மரியாதை வழங்கணும். சோ அப்ப அந்த கூட்டை அந்த கூடோட இருக்கக்கூடிய அந்த ஜீவனுக்கு கூட நாம கண்டிப்பா ஒரு மரியாதை என்பது உண்டு. அதை நாம் என்றைக்குமே தாழ்த்தக்கூடாது. பக்தர் முழு அறிவில் அந்த கோவிலுக்குள் மதிப்பு தருவதால் பகவானுடன் கொள்ளும் தொடர்பில் எல்லா உயிரினங்களுக்குமே மதிப்பு தருகிறார். பகவான் ஒரு ஏழையின் உடம்பில் நுழைந்ததால் அவர் தரித்திர நாராயணன் ஆக முடியாது இல்லையா. பணமும், அதாவது ஒருவருக்கு இருக்கக்கூடிய அந்தஸ்து, ஒருவருக்கு இருக்கக்கூடிய பொருளாதாரம், ஒருவருக்கு இருக்கக்கூடிய பதவி, ஒருவருக்கு இருக்கக்கூடிய அதாவது தகுதி, இது எல்லாமே அவனுடைய பூர்வ ஜென்ம கர்ம பலனாக அவன் அடைய பெறுவது இல்லையா. அதற்கு பகவானுக்கும் அவருக்கும் அந்த செயல்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. போன ஜென்மத்துல நாம நிறைய பேரை ஏமாத்திருந்தா இந்த ஜென்மத்துல நாம கண்டிப்பா பிச்சைக்காரனாகவோ இல்லை ஒரு செருப்பு தைக்கக்கூடிய நிலையில தான் நம்ம கண்டிப்பா இருப்போம். இது ஒரு பாப்புலர் ஸ்டோரி கூட நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. கருமையாக இருந்து எல்லாருடைய வாயை அடிச்சு சம்பாரிச்சு சேர்த்து வச்சு அதே வீட்டு முன்னாடி அவன் செருப்பு தெரிவிக்கும் போது அவனுடைய வம்சத்தினவரால அடித்து விரட்டப்பட்டான் என்ற கதையும் நம்ம படிக்கிறோம் இல்லையா. சோ அந்த மாதிரி நாம என்ன விதைத்தோமோ அதனுடைய பலனை தான் நாம பின்னாடி வரக்கூடிய பிறவிகள்ல ஜென்மத்துல நாம கண்டிப்பா அனுபவிப்போம். அதனால ஒரு தரித்திரத்துல நம்ம பிறக்கிறதுக்கும் ஒரு பணக்காரனாக பிறக்கிறதுக்கும் மூல காரணம் நம்முடைய முந்தைய ஜென்ம கர்ம பலன். அதனால பகவான் எல்லா இதுலயுமே நுழைஞ்சாதான் நாம வாழ முடியும். அப்படி இருக்கும்போது பகவானை நாம் தரித்திர நாராயணராக ஆக்கி விட முடியுமா, ஏழை நாராயணராக ஆக்க முடியுமா? அது தவறு இல்லையா. சோ இப்படிப்பட்ட தவறான தத்துவங்கள் எல்லாமே மாயாவாதிகள்ல இருந்து நாம தெரிஞ்சுக்கிறோம். அதனால அந்த தத்துவங்களை நாம கண்டிப்பா விலக்கி வைக்கணும். இவை எல்லா நாத்திகர்கள் மற்றும் பக்தர் அல்லாதரின் விரிவான கூற்றுகள் ஆகும். ஏன்னா அவங்க எங்க கடவுள் இருக்கா அப்படின்னு தான் கேட்பாங்க. ஏன் கடவுள் இருந்தா இவங்க எல்லாரும் கஷ்டப்படுறாங்க இல்லையா. இப்படிப்பட்ட கொஸ்டின்ஸ், எங்க இருக்கா அவங்க கடவுள் காட்டு, இப்படி எல்லாம் கொஸ்டின் கேட்பாங்க இல்லையா. சோ ஆனா உண்மையில் கடவுளை காண்பதற்கு அவர்களுக்கு என்ன குவாலிபிகேஷன் கண்டிப்பா இருக்கான்றது அவங்க செக் பண்றதே கிடையாது இல்லையா. ஒரு டாக்டர், ஒரு இன்ஜினியர் ஆகிறதுக்கு நமக்கு எல்லாம் ஒரு குவாலிபிகேஷன் 10வது படிச்சு 12வது படிச்சு அதுக்கப்புறம் டிகிரி படிச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிதான் டாக்டர் ஆகிறோம், ஒரு இன்ஜினியர் ஆகிறோம் இல்லையா. அப்போ இறைவனை கடவுளை காண்பதற்கு கூட நமக்கு ஒரு குவாலிபிகேஷன் தேவையா இல்லையா? அதை யாரும் உணர்வது கிடையாது. சோ நமக்கு கேட்கதான் தெரியும்ன்ற ஒரு இதுல நாமும் கேட்டு விடுகின்றோம் இல்லையா. பக்தி யோகஸ்ய மயா மான்ய விதீரத யயோ ரேகதரே நைவ புருஷா புருஷம் பிரஜேத். பக்தி யோக, பக்தி தொண்டு, சா மற்றும் யோக அறிவார்ந்த யோகம், உடன் மயா என்னால், மாணவி மனுவின் மகளே, அதாவது தன் தாயை பார்த்து கபில தேவர் எடுத்துரைக்கிறார். உதீரித வர்ணிக்கப்பட்டு, யயோ அதில் 2, ஏகதரணி ஏதாவது ஒன்றால், ஏவ தனியாக, புருஷ ஒருவர், புருஷம் பகவான், பிரஜேத் அடைய முடியும். சோ யோக செயல்களின் 8 வகை அஷ்டாங்க யோக பயிற்சிகள் இல்லையா. மேலும் அஷ்ட சித்திகளையும் அடையக்கூடிய அந்த யோக முறை வகைகளை உள்ளடக்கி அறிவார்ந்த யோக முறை, அதாவது தியானம் மற்றும் ஞானத்துல போன பிறகுதான் நம்ம இந்த தியான பயிற்சிகளை கூட நம்ம ஞானம் இருந்தாதான் தியானத்தையே புரிஞ்சுக்க முடியும். அதை உணர்ந்தறியறதுக்கு ஞானம் கண்டிப்பாக தேவை இல்லையா. பக்தி யோகத்தின் முழுமையான நிலைக்கு அதை அனைத்தையுமே வழங்குபவர் எல்லாம் வல்ல இறைவன். நாம் எந்த அளவுக்கு அந்த செயலில் ஸ்ரத்தையோட முயற்சி செய்யறோமோ
அதற்கேற்றவாறு அதை புரிந்து கொள்வதற்கும் இறைவன் வந்து நமக்கு வந்து வழி நடத்தி கொடுக்கிறார். சோ குறிக்கோளிடம் நிகழ்த்தப்பட வேண்டும் என்று புருஷராகிய கபில தேவர் இங்கு விளக்குகிறார். அமரும் நிலைகளை பற்றி செய்வதால் முழுமையாக தன்னை நினைப்பதாலும் ஒருவர் திருப்தியை அடைந்து விடக்கூடாது இல்லையா? அதாவது செல்ஃப் ரியலைசேஷன், ஆத்ம நிலையை உணர்ந்தால் மட்டும் நாம அதுலயே செல்ஃப் கண்டென்ட் ஆக கூடாது. சிறந்த தியானத்தால் ஒருவர் பக்தி தொண்டின் நிலையை அடைய வேண்டும் இறுதியில இல்லையா? கர்மத்துல இருந்தாலுமே பக்தியில போய் முடியணும் இல்லையா? அடுத்து ஞானத்துல இருந்தாலும் பக்தியில போய் முடியணும், அடுத்து தியானத்துல இருந்தாலும் பக்தியில போய் முடியணும். சோ எல்லா யோகங்களுமே பக்தி யோகத்தில் வந்து நிறைவடைய வேண்டும். அப்பொழுதுதான் அந்த யோகத்தினுடைய முழுமையை வந்து அந்த மனிதன் வந்து அடைய பெறுவான். எப்பொழுது பக்தி யோகத்தில் அவன் திளைக்கவில்லையோ, வெறுமனே கர்மயோகம், வெறுமனே ஞான யோகம், வெறுமனே தியான பயிற்சி, அவன் மீண்டும் வந்து இந்த பிரபஞ்சத்தில் பிறவி எடுக்க வேண்டிய அதாவது ஒரு தகுதிக்கு அவன் பெறுகின்றான். சோ பக்தி இல்லாமல் எந்த யோகமும் நிறைவடையாது என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். சிறந்த தியானத்தால் ஒருவர் பக்தி தொண்டின் நிலையை அடைய வேண்டும். முன்பு வர்ணிக்கப்பட்டது போல ஒரு யோகி பகவான் விஷ்ணுவின் வடிவத்தை திருவடி முதல் திருமுடி வரை, அதாவது பாதத்திலிருந்து அதாவது திருமுடி வரைக்குமே, கணுக்காலிலிருந்து கால்கள், முழங்கால்கள், தொடைகள் இல்லையா, அதாவது இடுப்பு, வயிறு இல்லையா, மார்பு, கழுத்து, இந்த விதத்தில் படிப்படியாக வந்து முகம் வரை மனதில் எண்ணி, பின்னர் நகைகளும் அவருடைய அலங்காரம் இல்லையா, மாலைகள், இதெல்லாம் எண்ணி, கௌஸ்துபமணி இதெல்லாமே வந்து எண்ணிக்கொண்டு உட்பட அனைத்தையும் தியானம் செய்யும்படி அறிவுறுத்தப்படுகிறது. அருவநிலை தியானம் பற்றி பேச்சுக்கு இடமே கிடையாது. விளக்கமாக பரமபுருஷ பகவானை தியானிப்பதால் ஒருவர் பகவானின் அன்பு நிலைக்கு வரும். ஏன்னா ஒவ்வொரு அங்கத்தையுமே நாம வந்து பார்த்து பார்த்து நாம வந்து அதாவது பார்த்துன்னு சொல்றாரு, யோசித்து யோசித்து நாம வந்து தியானத்தை நாம் எடுத்து செல்லும் பொழுது இறைவன் தாள் நமக்கு வந்து இருக்கக்கூடிய அந்த யோகம், அதாவது தொடர்பை நாம ஏற்படுத்தி கொள்கின்றோம். சோ ஆல்ரெடி இருக்கக்கூடிய தொடர்பு தான், ஆனா அதை வந்து உணரக்கூடிய பக்குவத்திற்கு வரும். எல்லாருக்குமே இறைவனோட சம்பந்தம் உண்டு, ஆனா அதை உணர்பவர்கள் அதை மேன்மையாக எடுத்து செல்கிறார்கள், உணராதவர்கள் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கிறார்கள். எதுவரைக்கும் அவர்கள் உணர்ந்து இறைவனுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து பக்தி தொண்டு செய்து இறைவன் தாள் பணிகிற வரைக்குமே அவர்கள் வந்து மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கிறார்கள். அதுவே பக்தி யோகமாகும். அந்நிலையில் அவர் எல்லை கடந்த தத்துவ அன்பின் காரணமாக, அதாவது பிரேமா இல்லையா, எல்லை கடந்தன்னா இந்த 3 நிலைகளை, அதாவது தத்துவம், ரஜஸ், தமஸ், இதை தாண்டி செல்லும் பொழுது இல்லையா, இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையை செல்லும் பொழுது அவர்கள் இறைவனுடைய உண்மையான நிலையை வந்து உணரக்கூடிய பக்குவத்தை வந்து பெறுகிறார்கள். அப்பொழுது அவர்கள் வந்து பகவானுக்கு வந்து அவரோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்கிறார்கள். அப்ப பகவானுக்கு அவர்கள் செய்யக்கூடிய தொண்டு அனைத்துமே பக்தி தொண்டாகும். யோக பயிற்சி செய்து பக்தி தொண்டின் நிலைக்கு வருபவர் பரமபுருஷ பகவானை அவரது தெய்வீக இருப்பிடத்தில் அடைய முடியும். மேல கோலோகம், வைகுண்டம் இல்லையா. புருஷக புருஷம் பிரஜேத் என்று இங்கு தெளிவாக குறிப்பிடப்பட்டது. புருஷக உயிரினம் பகவானிடம் செல்கிறது. பரமபுருஷ பகவானும் உயிரினமும் தன்மையில் ஒன்றே, குவாலிட்டி, நித்தியத்தில். இருவரும் புருஷர் என்று அவர் முதன்மையான புருஷர், நாம் 2ஆம் புருஷர். நாம இந்த உடலுக்கு மட்டும்தான் புருஷா, பகவான் எல்லா ஜீவன்களுக்குமே அவர்தான் பரம புருஷா இல்லையா. புருஷரின் தன்மை பகவான் மற்றும் உயிரினம் ஆகிய இருவரிடம் உள்ளது. புருஷா என்றால் அனுபவிப்பவர் என்று பொருள், அதாவது என்ஜாயர் என்று பொருள். மேலும் வேறுபாடு என்னவென்றால் அனுபவிக்கும் அளவும் விதமும் விகிதமும் சமமாக இருக்காது. அவர் சுப்ரீம், எல்லாற்றையுமே அவர் என்ஜாய் பண்றார். நம்ம உடல்ல இருந்து கொண்டு நமக்கு சம்பந்தப்பட்ட சில விஷயத்துல மட்டும்தான் நாமளால சுகிக்க முடியும் இல்லையா. இப்போ எனக்கு இருக்கக்கூடிய சந்தோஷம் வேறு, அதாவது எதனாலன்றது வந்து எனக்கு மட்டும் தான் தெரியும். அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே அவங்களுடைய சந்தோஷத்திற்கான காரணம், திருப்திக்கான காரணம் அவரவர்கள் வீட்டுல நிகழக்கூடிய செயல்களால வந்து அவர்கள் வந்து எடுத்து செல்கிறார்கள். ஆனா பகவான் எல்லாருடைய செயல்களிலுமே அவர் வந்து ஆனந்தம் பெறுகிறார் இல்லையா. அவருடைய நோக்கமே ஆனந்தம் கொள்வதுதான். நம்மளோட இருந்து கொண்டு ஆனந்தத்தை பெறணும்னு நினைக்கிறார், அவ்வளவுதான். இந்த சிம்பிள் கான்செப்டை நாம புரிஞ்சுட்டோம்னா இறைவன் தாள் பணிவது என்பது சுலபமாகிவிடும் இல்லையா. ஒரு செல்வருக்கும் செல்வந்தருக்கும் ஏழைக்கும் இடையே நிலையை இதற்கு சான்றாக காட்டலாம். இன்பத்திற்கான மனப்பாங்கு இருவரிடமே உள்ளது இல்லையா. செல்வந்தரிடத்திலுமே இன்பம் செய்யணும்னு நினைக்கிறோம் இல்லையா, சந்தோஷப்படணும்னு நினைப்பாங்க. அதே ஏழையா இருக்கிறவங்க கூட வந்து சந்தோஷம் கொள்ளணும்னு நினைப்பான். ஆனால் ஏழை மனிதனால் செல்வரை போல அதே அளவு அனுபவிக்க முடியாது இல்லையா.
சோ இந்த இடத்துல வந்து ஒரு புஷ்பத்தை வைக்கிற அளவு அவன் வந்து பெரிய தங்கத்தை வைக்கிற அளவுக்கு ஒரு புஷ்பத்தை வச்சு சந்தோஷம் கொள்வான் இல்லையா? அந்த மாதிரிதான் நம்மளுக்கும் பகவானுக்கு இருக்கக்கூடிய சந்தோஷத்தினுடைய அளவு. மேலும் வந்து பகிர்ந்து கொள்ளும் ஏழைக்கு செல்வருக்கும் இடையில் உள்ள ஒற்றுமை இருக்கும் பொழுது, அதாவது என்ஜாய்மெண்ட் அந்த என்ஜாயர் இல்லையா, அனுபவிக்கிறது இருக்கும் பொழுது, பெரிய மனிதருக்கும் சிறிய மனிதருக்கும் இடையே ஒற்றுமை இருக்கும் பொழுது மகிழ்ச்சியும் இன்பமும் சமமாக பகிர்ந்தளிக்கப்படுகிறது. அது பக்தி யோகம் போன்றது. அப்படின்னா ஏழை மனிதன் தன் ஆசைகளை செல்வருடையதும் சேர்ந்து பகிர்ந்து கொள்ளும் பொழுது, ஏழைக்கும் செல்வருக்கும் இடையில் ஒற்றுமை இருக்கும் பொழுது, அல்லது பெரிய மனிதருக்கும் சிறிய மனிதருக்குள்ளே ஒற்றுமை இருக்கும் பொழுது, அப்படின்னா இங்க என்ன ஓமை கொடுக்குறாங்கனாக்கா, நம்முடைய சந்தோஷத்தை இறைவனோட வந்து நாம வந்து சேர்த்து, அதாவது அவரை மையமாக வைத்து நாம் செயல்படும் பொழுது அவரும் சுகிக்கிறார், நாமளும் சுகிக்கின்றோம் இல்லையா? சோ அது போலதான் இந்த இடத்துல, அதாவது நாம சிறியவர் அவர் பெரியவர் என்ற அந்த பாகுபாடு தவிர வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா அவர் சுப்ரீம், அனைத்திற்குமே உரிமையாளர். நாம சிலது மட்டும் சில காலம் மட்டும் உரிமை கொண்டாடி விட்டு இந்த பிரபஞ்சத்தை விட்டு செல்ல போகின்றோம். ஆனா அந்த சிறிது காலகட்டத்துல இறைவனை மையமாக வைத்து நாம சுகிக்கக்கூடிய அனைத்துமே வந்து அவரோட வந்து சம்பந்தப்பட்டு விடுகின்றது. நாம மாத்திரம் இந்த இடத்துல சுகிக்கல, எல்லாம் வல்ல இறைவனும் வந்து சுகிக்கின்றார். அதுல எந்த வேற்றுமையும் கிடையாது இல்லையா? புருஷம் ரஜேத், உயிரினம் பகவானின் இருப்பிடத்தில் நுழையும் பொழுது அவருக்கு இன்பம் தருவதன் மூலம் பகவானுடன் ஒத்துழைக்கும் பொழுது அவர் அதே நிலையை அனுபவிக்கிறார், அல்லது பரமபுருஷன் பகவானை போல அதே அளவு இன்பத்தையும் அனுபவிக்கிறார் என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா மேல அதாவது வைகுண்டம் கோலோகம் சென்றால் அங்கே வந்து எல்லாமே வந்து பேரானந்த நிலையில வந்து வேற்றுமையே இருக்காது. நம்ம சிற்றின்பத்தில் தான் நமக்கு வந்து வேறுபாடு வரும். அது இன்பத்துல வந்து ஒரு ஆத்மா வந்து இந்த பிரபஞ்சத்திலேயே வாழும் பொழுதே 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்லும் பொழுது எல்லாம் வல்ல இறைவன் என்ன பேரானந்தத்தை அனுபவிக்கிறாரோ அதே மாதிரியான பேரானந்தத்தை அந்த ஆத்மா வந்து அனுபவிக்கும். அனைத்திலுமே அது வந்து சந்தோஷத்தை வந்து கண்டிப்பா மன நிறைவையும் ஆனந்தத்தையுமே வந்து அது வந்து அனுபவிக்கும். அது நித்தியமானது. அப்படிப்பட்ட ஆனந்தம் வந்து எப்பவுமே நித்தியமானது. ஆனா நம்ம பௌதீக செயல்களில் ஈடுபட்டு வரக்கூடிய அந்த ஆனந்தம் வந்து தற்காலிகமானது. அதனால ஆன்மீகத்திற்கும் பௌதீகத்திற்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை நாம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். மறுபுறம் உயிரினம் பரமபுருஷ பகவானை போன்றே வாழ்வினை அனுபவிக்க விரும்பினால் அவரது ஆசை மாயா எனப்படுகிறது. அவரளவுக்கு நாம் அனுபவிக்கணும்னா அது மாயை தான். அவரளவுக்கு நம்மளால முடியாது. அது அவரை உலக சூழ்நிலையில் தள்ளுகிறது. பகவானுடன் ஒத்துழைக்காமலே தன்னையே, அதாவது இண்டிபெண்டன்ட் ஆஃப் காட் இல்லையா, நான் சுதந்திரமானவன். இதுக்கு ஒரு ஸ்லோகங்களே ஒரு 4-5 ஸ்லோகங்கள் இருக்கு. எந்த சாப்டர்ல, ஐ திங்க் இன் 18th சாப்டர்லயே இருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது நான் இவ்வளவு செல்வத்தை சேர்த்தேன் இப்படிலாம் ஒரு இல்ல அசுர குணங்கள்ல நினைக்கிறேன். தெய்வ அசுர 14th சாப்டரா 18th சாப்டர் ஞாபகம் வரல. 4 ஸ்லோகங்கள் இருக்கும். என்னுடைய எதிரி கொல்லப்பட்டான், இன்னும் என்னுடைய எதிரிகள் எல்லாம் கொல்லப்படுவார்கள். எக்ஸாம்பிள் ஹிரண்யகசிபு எடுத்துக்கலாம், ராவணன் எடுத்துக்கலாம். ராவணன் இங்க இருந்து சொர்க்கத்திற்கு படிக்கட்டு கட்டணும்னு நினைச்சான் இல்லையா? சோ இந்த பிரபஞ்சத்தையே ஆளணும்னு நினைச்சான். இந்த பிரபஞ்சத்தை ஆளக்கூடியவர் ஒருத்தர் தான், எல்லாம் வல்ல இறைவன் இல்லையா? அந்த மாதிரியான ஆசைகள் மனிதனாக பிறந்த நமக்கு கூட உண்டு. ஆனா அதற்கான வழிமுறைகள் நமக்கு தெரியாது. அதனாலதான் நம்ம எவ்வளோ அடையணும்னு நினைக்கிறதெல்லாம் முயற்சி பண்ணி அடையிறோம் நம்ம. ஆனா நமக்கும் அந்த பேராசை என்பது உண்டு இல்லையா? சோ அந்த ஆசை வந்து நமக்கு வந்து மீண்டும் மீண்டும் இந்த உலகத்துல நம்மள தள்ளிண்டேதான் இருக்கும். ஒரு சான்று இங்கு சுட்டி காட்டப்படலாம். உடலின் வேறுபட்ட உறுப்புகள் மானுட வாழ்வை சுதந்திரமாக அனுபவிக்க இயலாது. அவை முழுது உடலுடன் ஒத்துழைத்து வயிற்றுக்கு உணவு வழங்க வேண்டும். அவ்வாறு செய்யும் பொழுது உடலின் எல்லா வேறுபட்ட உறுப்புகளும் முழு உடலுடன் ஒத்துழைத்து சமமாக அனுபவிக்கிறது. அதுவே அச்சிந்திய பேத அபேத தத்துவமாகும். அச்சிந்த நம்ம உடல்ல கூட இப்ப கை தனியா இருக்கு, கால் தனியா இருக்கு, வயிறு தனியா இருக்கு இல்லையா? தலை தனியா இருந்தா அது தனித்து இப்ப வாய் வந்து நான் தான் மென்று உணவை நான் உள்ள தள்ளுறேன், அதனால என்னால நான் தான் முக்கியமானவன் அப்படின்னு வந்து அது தனியா நான் தான் ஹையஸ்ட் நினைச்சா அதுவே தப்பு இல்லையா? சோ கை நான் தான் என்ன உணவை வந்து வாய்க்குள்ள போடுறேன், அதனால வந்து நான் தான் கிரேட்டுன்னு கை நினைச்சிச்சுனாக்கா அதுவும் தப்பு. தனித்து இந்த கை சுகிக்க முடியுமா? முடியாது. தனித்து இந்த வாய் சுகிக்க முடியுமா? முடியாது இல்லையா? உணவை எப்படி உள்ள எடுத்து போடணும். அது மாதிரி இதெல்லாம் ஒரே உடல்ல வந்து நின்ன பிறகுதான் இதெல்லாம் நம்ம ஒன்றாக இருந்து கொண்டு இயக்கும் பொழுதுதான் அதனுடைய உண்மையான சந்தோஷத்தை நாம உணர முடியும் இல்லையா? அது போல நாம இறைவன் தாள் வந்து சம்பந்தப்பட்டால் ஒழிய நாம உண்மையான சந்தோஷத்தை நம்மளால உணரவே முடியாது. இப்பயும் சந்தோஷப்படுறோம், ஆனா அதெல்லாம் பௌதீக சந்தோஷம், அது நித்தியமற்றது.
தற்காலிகமானது. அப்படிப்பட்ட சந்தோஷத்தை தான் நாம் உணர முடியும். எப்பொழுதுமே நாம நித்தியமா உணரக்கூடிய சந்தோஷம் வந்து அந்த பேரானந்தம், இறைவன் தாள் நாம பணிந்திருக்கும் போது இல்லையா. அதுதான் அச்சிந்த பேதம். அது அளவிட, அச்சிந்தா என்றால் அளவிட முடியாத இல்லையா. மாதாஜி இதெல்லாம் யோசனை பண்ணி எழுதுறதுக்கு டைமும் இல்ல மாதாஜி. இந்த கேள்வியை கேட்பாங்கன்னு நாங்க நினைச்சு கூட பாக்கல மாதாஜி. அதனால நிறைய எழுதணும் மனசுல இருக்கு. அதை ஒரு கோர்வையா எடுத்து அந்த டைம்ல எழுத முடியல மாதாஜி. ஓகே மாதாஜி, நோ இஷ்யூஸ். எவ்வளவு எழுதணும் முடிஞ்சோ நீங்க உங்களுக்கு இங்க வந்து நிறைய தெரிஞ்சது. ஆனா டைமும் எக்ஸாமினேஷன் எல்லாரும் கொடுத்துட்டாங்க. கரெக்ட், எக்ஸாமினேஷன் நோ ப்ராப்ளம். நினைச்சு கூட பாக்கல இது வரும்ட்டு. அதனால நாங்க வந்து ஆனா அந்த மனசுல இருக்கு. ஆனா அதை கோர்வையா எழுத தெரியும். நானே இத பத்தி நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் இல்லையா உங்களுக்கு, நிறைய வாட்டி. அத பாருங்க, அப்பதான் நினைச்சேன் இப்ப சொல்லியிருக்காங்களே அதெல்லாம் கோர்வையா. அப்ப நாங்க இது வரும் இப்படி கொஸ்டின் ஒண்ணு கேட்பாங்கன்னு யோசனையே பண்ணல மாதாஜி. அதனால ஆனா இந்த சொன்னதெல்லாம் ஞாபகத்துக்கு வருது. அதை எடுத்து எழுத அந்த டைம்ல என்னால முடியல மாதாஜி, எனக்கு முடியல. ஓகே, நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம். இங்க உங்களுடைய நாலேஜ் டெஸ்ட் பண்ணல யாருமே. நீங்க எவ்வளவு புரிஞ்சுட்டு இருக்கீங்கன்றதுதான் எக்ஸாமினேஷனே. ஓகே, இது நன்னா அதனுடைய தத்துவத்தை வந்து புரிஞ்சுங்க. பேதா என்றால் வேறுபாடு, அபேதா என்றால் வேறுபாடற்ற நிலை இல்லையா. பகவான் பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் அதாவது இயல்பினால் ஒன்று. இன்னொரு தடவை சொல்லுங்க மாதாஜி. பேதானா? பேதம் என்றால் வேறுபாடு, அபேதா என்றால் வேறுபாடற்ற தன்மை அப்படின்னா நம அபேதா என்றால் வேறுபாடற்ற தன்மை. சோ பரமாத்மாவுக்கும் ஜீவாத்மாவுக்கும் நித்திய தன்மை. பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் மாதாஜி கொஞ்சம் மெதுவா சொல்லுங்க மாதாஜி. பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் இயல்பினால் ஒன்றுபட்டவர்கள் தான். அதாவது நித்திய தன்மையில் எட்டர்னல் இல்லையா. ஜீவாத்மா என்றைக்கும் அழியாது, பரமாத்மா என்றைக்குமே அவர்தான் இந்த பிரபஞ்சத்தில் முதன்மையானவர். அவரால் படைக்கப்பட்டதுதான் இந்த ஜீவாத்மாக்கள் இல்லையா இல்லையா. சோ பரமாத்மாவுக்கு என்ன குவாலிட்டி இருக்கோ அந்த குவாலிட்டி இந்த ஜீவாத்மாவுக்கும் உண்டு. அதுதான் பேதமற்ற தன்மை. ஆனால் அளவில் வந்து நம்ம வந்து அணு ஆத்மா, நாம வந்து அணு ஆத்மா. பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் பேதமற்ற. ஆமா, இயல்பினால் பேதமற்ற. இயல்பினால் வந்து எந்த வேறுபாடும் கிடையாது. ஓகே, ஆனால் அளவில் வந்து வேறுபாடு உண்டு. அதுதான் பேதம். அவர் விபு ஆத்மா, நாம அணு ஆத்மா. சோ அதனால நம்ம அந்த வேறுபாடை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இந்த கேள்வி நல்ல கேள்வி மாதாஜி வந்திருந்தது நேத்து. நான் கொஞ்சம் எழுதினேன். இது நான் உங்களுக்கு அதாவது எண்ணிலடங்காத சமயம் சொல்லியிருக்கேன். அதுதான் மாதாஜி, அப்பதான் நினைச்சேன், ஐயோ இத்தனை தடவை சொல்லியிருக்காங்களே நம்ம வந்து இத நீங்க படிக்க வேண்டியதே இல்ல. இது வந்து மனசுல பதிவு மாதாஜி. ஆனா கோர்வையா அந்த டைம்ல என்னமோ எழுதவே வரல மாதாஜி. நோ ப்ராப்ளம். ஒரே சமயத்தில் ஒருமையும் வேற்றுமை, அதாவது அதே சமயத்துல வந்து ஒன்றாகவும் வேறுபட்டும் இருக்கக்கூடியது தன்மை வந்து நாம ஜீவாத்மா பரமாத்மால காணலாம் இல்லையா. வாழும் உயிரினம் பகவானுக்கு எதிராக வாழ்வை அனுபவிக்கவே முடியாது இல்லையா. சோ நாம we are all not independent. நாம சுதந்திரமானவர்களா? we are all dependent. பகவான் எல்லாம் வல்ல இறைவன் மீது நம் சுதந்திரமானவர்களே கிடையாது. நமக்கு சிறு சுதந்திரம் பகவான் கொடுத்திருக்கார். அதாவது எதை செய்யணும்னு நம்ம நினைக்கிறோம் பாருங்க, அது அந்த சுதந்திரம் ஒண்ணுதான் பகவான் நமக்கு கொடுத்திருக்கார். மிச்சம் எல்லாமே will become the instrument தான் இல்லையா. சோ பயிற்சியின் மூலம் பகவான் தன் செயல்களை பொருத்த வேண்டும் இல்லையா. அதாவது எப்பவுமே அனுகூல்ய சங்கல்பம் பிரதிகூல்ய வர்ஜிதம் இல்லையா. சோ இறைவன் பக்தி தொண்டுல வந்து எதெல்லாம் அனுகூலமோ அதை தான் நம்ம செய்யணும். எதெல்லாம் பக்தி தொண்டுக்கு அனுகூலமற்றதோ அதை நாம கண்டிப்பா தவிர்த்திடும். அப்பதான் வந்து இறைவனுடைய அவருக்கு என்ன எதிர்பார்ப்புன்னு சொல்ல முடியாது. இதை வந்து எதிர்பார்ப்புன்னு சொல்லக்கூடாது. இறைவனுடைய கருத்தும் நம்முடைய கருத்தும் ஒன்றாகக்கூடிய தன்மை அப்பதான் நம்ம வந்து பார்க்க முடியும். ஒருவர் யோக முறை அல்லது பக்தி யோக முறை மூலம் பரமபுருஷ பகவானை அணுக முடியும் என்று இங்கு கூறப்படுகிறது. உண்மையில் யோகத்திற்கும் பக்தி யோகத்திற்கும் இடையில் வேறுபாடே கிடையாது. யோகம் என்பது இணைப்பு இல்லையா. ஜீவாத்மாவை இணைக்கக்கூடிய இதுதான் வந்து யோகம். பரமாத்மாவோட இணைக்கக்கூடிய அந்த கனெக்டிவிட்டி தான் வந்து யோகம்.
சோ அது நம்ம எந்த இதுல பண்ணலாம்? நிஷ்காம கர்ம யோகத்துல பண்ணலாம், இல்ல தியான யோகத்துல பண்ணலாம், இல்லைன்னா வந்து ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொள்ளாலும் பண்ணலாம். ஆனா இந்த மூன்றுலயுமே வந்து மிக மிக கடினமானது சோ அடையிறது. இதுல எஸ்பெஷலி தியானம் மற்றும் வந்து ஞானம் இதுல வந்து நம்ம அடையிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம மனச, புலன்கள் இதெல்லாமே அந்த அஷ்ட அங்கங்களை வந்து நாம கட்டுப்படுத்தணும். யமா, நியமா, ஆசனா இல்லையா, பிராணா, அப்புறம் வந்து பிரத்யஹாரா, அடுத்து வந்து தாரணா, தியானா, சமாதி. ஸோ இந்த 8 நிலைகளை வந்து நாம வந்து கண்டிப்பா நிலைப்படுத்தணும்னா அவ்வளவு சுலபம் கிடையாது. அதுதான் அர்ஜுனர் கேட்பார் இல்லையா, என்னால காற்றை கூட நான் அடக்கிடுவேன், ஆனா என்னால மனசை அடக்கிறது என்பது மிக மிக கடினமானதாக தோன்றுகின்றதே கண்ணா அப்படின்னு சொல்லுவார் இல்லையா. சோ அப்போ பகவான் சொல்வார், கண்டிப்பா இது பயிற்சினால் வந்து நாம் அதை கட்டுப்படுத்த முடியும் இல்லையா. சோ அதாவது பிராக்டிஸ், அதை பிராக்டிஸ் பண்ணா நாம கண்டிப்பா பண்ண முடியும்னு சொல்றாரு பகவான் வந்து. உண்மையில் யோகத்திற்கும் பக்தி யோகத்திற்கும் இடையிலே வேறுபாடு கிடையாது. ஏனெனில் இரண்டுடைய குறிக்கோளுமே எல்லாம் வல்ல இறைவன் தான். குறிக்கோளும் விஷ்ணுவே என்பதை இந்த பதம் வந்து குறிக்கிறது. ஆனால் தற்காலத்தில் யோக முறை உருவாக்கப்பட்டுள்ளது. அதன் குறிக்கோள் வெறுமையும் அருவமும் ஆகும், சூன்யமும் மற்றும் வந்து அதாவது அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு சொல்லும் பொழுது நானே கடவுள் என்று சொல்லக்கூடிய அத்தகைய கருத்தோட வந்து சொல்லக்கூடியது. நாம அடையக்கூடியது பிரம்ம நிலை என்பதை நாம உணர வேண்டும், ஹையஸ்டா இல்லையா. உண்மையில் யோகம் என்றால் பகவான் விஷ்ணுவின் வடிவத்தை தியானம் செய்தல் என்று பொருள். யோக பயிற்சி உண்மையில் தரமான வழியில் நிகழ்த்தப்பட்டால் அது சொல்லி கொடுக்குறவங்களும் வந்து கரெக்டா சொல்லி கொடுக்கணும். யோகத்திற்கும் பக்தி யோகத்திற்கும் எந்த வேறுபாடுமே இருக்காது. ஸோ பக்தி யோகம் வந்து சுலபமாக செயல்படக்கூடியது, ஆனால் ஞானமும் இதுவும் வந்து தியானமும் வந்து அவ்வளவு சுலபமா செய்ய முடியாது. ஏதத் பகவதோ ரூபம் பிரம்மன்ன பரமாத்மனஹ பரம் பிரதானம் புருஷம் தெய்வம் கர்ம விசேஷிதம். ஏதத் இந்த பகவத பரமபுருஷ பகவானின் ரூபம் வடிவம், பிரம்மன பிராமனின், பரம ஆத்மன பரமாத்மா, பரம் எல்லை கடந்த, பிரதானம் தலைமை, புருஷம் தனியொருவர், தெய்வம் புனிதமானது, கர்ம விசேஷிதம் அவர் செயல்கள். தனிப்பட்ட ஆத்மா அணுக வேண்டிய இந்த புருஷர் பிரம்மன் மற்றும் பரமாத்மா என்று அறியப்படும் பரமபுருஷ பகவானின் நிலையான வடிவமாகும். அவர் உன்னதமான தலைவர், அவரது எல்லா செயல்களுமே புனிதமானது. சோ இதுல என்ன, தனிப்பட்ட ஆத்மா அணுக வேண்டியது யாரு? எல்லாம் வல்ல இறைவன், அந்த பரம புருஷரை இல்லையா. இதுல அவனுடைய உணர்தல் என்ன? பிரம்மன் மற்றும் பரமாத்மா நிலைகளை அவன் உணர்ந்து கொள்கின்றான், மேலும் பகவானுடைய நிலையை மட்டும் உணர்கிறான். நேற்று நம்ம படிச்சோம் அதை பத்தி இல்லையா. பிரம்மன் என்றால் என்ன, பரமாத்மா என்றால் என்ன, பகவான் நிலை என்றால் என்ன என்பதை நேற்று மறுபடியும் ஒரு வாட்டி நம்ம அலசி ஆராய்ந்தோம். சூரிய ஒளி, சூரிய வட்டம், சூரிய பிரகாசம். அதே மாதிரி ரயில் என்ஜினுடைய லைட் என்ஜின் கொஞ்சம் தூரமா வரும்போது அவனுடைய ஸ்ட்ரக்சர் இல்லையா. அதுக்கப்புறம் ரயில் என்ஜின்குள்ளேயே போய் பார்த்தா நம்ம இந்த ட்ரெயின்குள்ளேயே பார்க்கும்போது அதனுடைய இன்டீரியர் என்ன அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம் பாருங்க. உணர்தல். சோ ஒவ்வொன்றுமே உணரக்கூடிய, இறைவனை பற்றி நாம உணரக்கூடிய நிலை, அவ்வளவுதான். இந்த 3 நிலைகளை நாம தெரிஞ்சுக்கணும். தனிப்பட்ட ஆத்மா அணுக வேண்டிய தனி ஒருவரை வேறுபடுத்தி காட்டும் பொருட்டு பரமபுருஷ பகவான் ஆகிய இந்த அதாவது புருஷர் எல்லா உயிரினங்களிலும் தலைமையானவர், இஸ் தி சூப்பர் சோல் இல்லையா. அவர் அருவமான பிரம்ம ஒளி, பரமாத்மா வெளிப்பாட்டின் இறுதி வடிவம் என்று இங்கு வர்ணிக்கப்படுகிறது. பிரம்ம ஒளி மற்றும் பரமாத்மா வெளிப்பாட்டின் மூலம் வெளிப்படுத்துவது அவராதலால் அவர் இங்கு பரமன் என்று வர்ணிக்கப்படுகிறார். சோ கத உபனிஷத்தில் நித்யோ நித்யானாம் சேத்தனாம் என்று சொல்லப்படுகிறது இல்லையா. நித்தியமான, அதாவது அவர் நித்தியமானவர், சர்வ ஜீவராசிகளும் நித்தியமானவர்கள் இல்லையா. எல்லாரும் உணர்வுடையவர். பகவான் உணர்வில் வந்து அவர் தான் ஹையஸ்ட் இல்லையா. சோ ஹி இஸ் ஆல்சோ ஹேவிங் த கான்சியஸ்னஸ். நமக்கும் எல்லாருக்குமே உணர்வு என்பது உண்டு. அந்த உணர்வை கொண்டுதான் இந்த ஜீவன் இருக்கின்றான் என்று நாம புரிஞ்சுக்கிறோம். சோ ஆனால் அவரே தலைமை பாதுகாப்பாளர், இது சுப்ரீம், அதாவது மெயின்டெய்னர், நம்மள எல்லாருமே ரட்சிப்பவர் கூட. இது பகவத்கீதையிலும் உறுதி செய்யப்படுகிறது. இதில் கிருஷ்ண பகவான் கூறுகிறார், அகம் சர்வஸ்ய பிரபவோ இல்லையா. அதாவது பிரம்ம ஒளி மற்றும் பரமாத்மா வெளிப்பாட்டை உள்ளடக்கிய எல்லாவற்றிற்கும் இல்லையா. அகம் சர்வஸ்ய, நானே எல்லாவற்றிற்கும். பிரபவ அப்படின்னா அவர் தான் வந்து ஹையஸ்ட், சுப்ரீம் அப்படின்னு சொல்றார். பகவத்கீதையில் உறுதி செய்யப்பட்டது போல அவரது செயல்கள் எல்லை கடந்தவை. ஏன்னா அவர் இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். ஜன் கர்ம சே மே திவ்யம் இல்லையா. சோ பரமபுருஷ பகவானின் செயல்கள்
ஜென்ம ஜென்ம கர்மசேமே திவ்யம் அப்படின்னு சொல்லியோமா தத்வதக இல்லையா, திவ்யம் இல்லையா. சோ தோற்றம் மறைவு எல்லாம் தெய்வீகமானவை, அவை வெறும் பொருளாக கருதப்படுதல் கூடாது. பகவானுடைய தோற்றம் நம்ம தோற்றம் மாதிரி கிடையாது. நமது எல்லாம் பஞ்சமகா பூதங்கள் அழியக்கூடியது. செயல்கள் உலகியல் கருத்துக்கு அப்பாற்பட்டவை என்னும் இந்த உண்மை அறிந்தவர் வீடு பேறு அடைகிறார். இந்த உண்மையை உணர்கிறவர்கள் மோட்சகதி அடைந்து இறைவனிடத்தால் படுகிறார்கள். யோவேதி தத்வ தத்வ தேகம் புனர்ஜென்ம, அந்த மனிதர் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கக்கூடிய இத்தகைய உலகத்தில் அவர் மீண்டும் திரும்பி வருவதே கிடையாது. புனர்ஜென்மமே இருக்காது அவர். நீத்த இந்த மண்ணுலகத்திற்கு மீண்டும் அவர்கள் வருவது கிடையாது. ஆனால் பகவானிடம் செல்கிறார். புருஷம் பிரஜேத் என்று இங்கு உறுதி செய்யப்படுகிறது. உயிரினம் பரமபுருஷ பகவானின் உன்னத இயற்கை மற்றும் செயல்களை புரிந்து கொள்வதன் மூலம் எளிமையாக அவரிடம் செல்கிறது. அப்படின்னா இந்த ஜீவாத்மா இறைவனை அடையிறது அவருடைய இயற்கையை பற்றி புரிந்து கொள்ளும் பொழுது தன்னாக நாமளும் பக்குவத்தை அடைகின்றோம். பக்தியில இருந்து கொண்டு அவருடைய இடத்தை நாம சேர முடியும் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இந்த ஸ்லோகத்துல விளக்கப்பட்டிருக்கு. ஓகே, நீங்க அப்படியே கண்டினியூ பண்ணிக்கோங்க. நான் மல்லிகா மாதாஜியை போஸ்ட் பண்ணிட்டு போறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஒரு 10-20 நிமிஷம் ஃபர்ஸ்ட் இது முடிச்சுட்டு துளசி ஆரத்தி முடிச்சுட்டு நீங்க பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதாருப்யஷ கிருபா சிந்துப்யேவ ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामचर्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा राम राम